ஒரு ரேங்க் மேட்ச்சில் அப்படில பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நிச்சிருக்கோம். அப்போ பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா யாரோ அது ஃப்ளைட் ஓட்டிருந்தா எந்தரா அந்த பாடு ஃப்ளைட் ஓட்டியிருக்கான் அப்படின்னு நான் நினச்சிருந்தேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு அவன் யாருன்னு சொல்லிட்டு. சரி இல்லை அப்படியே ஒரே நினச்சிருங்க, அவன் யாருன்னு நானே கேட்டேன். ஓகேங்களா தம்பி, ஃப்ளைட் ஓட்ட தம்பி, நீ யாருப்பா? நான் தானே உங்க தம்பி. தம்பி நீயாடா? டே என்னடா சொல்ல கூட மாட்டியாடா? என்னடா தம்பி அதுக்குள்ளே ஃப்ளைட்லாம் வாங்கிட்டு இருக்கிற போல? ஆமாண்ணா, ஃப்ளைட்லாம் வாங்கிட்டேன். எங்கள் மாமியாரோட சீதண்ணா இது, அதான் நான் ஃப்ளைட் வாங்கிட்டேன். என்னப்பா பண்ணுறது, கல்யாணம் ஆகி மாமியார் சேதனை வாங்கி தரங்களோ உனக்கு பெரிய ஆளாக இருக்கீங்க போல. கலக்குடா கலக்கு. என்னண்ணா அண்ணி இருக்காங்க போல பக்கத்தில். ஏன்டா தம்பி நீலாம் அது மாதிரி சொல்லி எனக்கு கடுப்பேற்றின்னு உக்காந்துக்கிற. அதுக்கெல்லாம் காலமாக வரப்போகுது, சொல்லு பார்க்கலாம். அண்ணா எல்லாத்துக்குமே ஒரு குடுப்பனை வேணுண்ணா. கல்யாணம் குழந்தை குட்டி இருக்கிறதுக்கெலாம் ஒரு குடுப்பனை வேணும். நம்மளுக்கு இந்த ஜென்மத்தில் எங்கே இருக்குது, அடுத்த ஜென்மத்தினா இருக்குதான்னு பார்க்கலாம்.